என்னடா? என்னவா? சுத்தி பாரு. இன்னும் 10 நிமிஷத்துல அங்க இருப்பேன். என்ன சரி நீங்க? நான் பாத்துக்கிறேன். ப்ளீஸ் வா. நம்ம 2 பேரும் இது மாதிரி வண்டியில போய் ரொம்ப நாள் ஆச்சுல. நான் தான் வருவேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள இவன் கூட எதுக்கு போன? அதான் இந்த டைம் ஆகாஷ் கூட போய்க்கிறேனே. தேங்க்ஸ் ஆகாஷ். நீ இல்லனா என்ன இருந்திருக்கும்னு தெரியல. இதுல என்ன இருக்கு? சரி, நான் வரேன். இந்த வீக்கெண்ட் நீ ஃப்ரீயா? ஆ, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. எங்கேயாவது வெளில போலாமா? பார்க்கலாம். ம் சரி. மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து லவ் பண்ணலாமா? ஐயோ! ஹலோ ஷெரின். நான் உன் வீட்டு முன்னாடி தான் இருக்கேன். ரெடி ஆயிட்டியா? நான் கிளம்பிட்டேன். தோ வரேன். சரி வா. சரி, நீ போ. நான் கேப்ல ஏன் வரேன். ஷெரின்? என் கூட வா. இல்ல ஆகாஷ், அன்னைக்கு வேற வழி இல்லாம தான் வர வேண்டியதா. சௌந்தர், நீ என் கூட வாயேன். ஆகாஷ் முன்ன மாதிரி இல்ல. என்கிட்ட சாரி கேட்டதுலேருந்து ரொம்பவே மாறிட்டான் தெரியுமா? நாங்க பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். இப்போ நீங்க 2 பேர் தான் பேசி ஃப்ரெண்ட் ஆகணும். சரி, வா போலாம். நான் அவன் கூட வரேன். நீ அப்படியே எங்களை ஃபாலோ பண்ணிக்கோ. நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. அடி வாங்காம போக மாட்ட போல. அடிப்பியா? சரி, நான் என்ன கதையா சொல்லிட்டு இருக்கேன். ஒழுங்கா அவளை விட்டு போயிடு. நீ சொன்ன நான் ஏன்டா போனோம்? அவ என் ஆளு. இப்பதான் தெரியுதா உன் ஆள்னு? அவ கூட இருக்கும்போது அவளோட அருமை தெரியல. சரி, இப்போ நான் இங்கேருந்து போகிறேன். அவள் வந்து கேட்டால் நான் ஏதோ ஒரு வேலையை வெளியே போயிருக்கேன்னு சொல்லு. அவள் இங்கேயே உட்காந்துட்டா, நீ உட்கார வச்சுட்டனா, இதுக்கு மேலே உங்கள் லைஃப்பில் நான் குறுக்க வரலப்பா. நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல. சப்போஸ் நான் போனதுக்கப்புறமும் அவள் வெளியே வந்துட்டா என்ன? பார்க்கலாம். பார்க்கலாம். சௌந்தர் எங்க? அவன் ஏதோ வேலையா வெளில போயிட்டான். நீ உட்காரு, நம்ம பேசுவோம்.
இப்போ நான் சவுந்தர் லவ் பண்ண மட்டும் என்ன? ஹலோ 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 டேய், இருக்கியா இல்லையா? ஹலோ. ஆ சொல்லு ஷெரின். எங்கடா போன? இங்கே பக்கத்தில் ஒரு வேலையாக வந்தேன். ஏன் என்னாச்சு? இதோ கண்ணை மூடி 10 எண்ணெய் இப்போ வந்துடுறேன். சீக்கிரம் வந்து தொலை. இங்க பாரு ஆகாஷ், ஆல்ரெடி உன்னை லவ் பண்ணி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். அடுத்து வர ரிலேஷன்ஷிப்யாச்சும் என்கிட்ட நடந்துக்கிட்ட மாதிரி இல்லாம இரு. ஹலோ. வா ஷெரின், வா உள்ள வா. என்ன திடீர்னு வந்திருக்கா? ஏன் நீ கூப்பிட்டா தான் நான் வரணுமா? அப்படி இல்லை. அப்ப மூடு. என்னடா இந்த செடிக்கு தண்ணி ஊத்ததே இல்லையா? ஏய், நான் எப்படி ஊத்தாம இருப்பேன்? நீ ஊத்துற லட்சணம் தான் தெரியுதே. ஆமா, உன் லைஃப்ல உனக்கு எதுவும் எய்ம்லாம் இல்லையா? ஏன் கேட்குற? இல்ல, எது நோக்கியும் ஓடாம அப்படியே ஸ்டக் ஆகியிருக்கியே, அதான் கேட்டேன். எனக்கு என்ன பெருசாக எய்ம் இருக்க போகுது? எனக்கு எங்கள் அம்மா கூட கடைசி வரைக்கும் ஒன்றா இருக்கணும்னு ஆசை. ஆனால் எனக்கு சின்ன வயசுலேயே படிப்பு வரலன்னு ஹாஸ்டல் சேர்த்து விட்டாங்க. அப்படியாச்சும் ஒழுங்கா படிச்சியா? அப்போ தான் படிப்பே வராமல் போச்சு. அப்புறம் அப்புறம் என்ன, ஹாஸ்டலில் இருந்தே நல்லா படிக்கலையே, இவனை வீட்டில் வச்சுருந்தா சரியாக படிக்க மாட்டானே, அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வேலைக்கு போகிற வரைக்கும் ஹாஸ்டல்லே தான். இந்த யூனிவர்ஸ் இருக்குல்ல, அது எப்போவுமே நம்ம கேட்குறத கேட்டவுடனே கொடுத்துறாது. அதுக்கு ஆப்போசிட்டாக ஏதாவது கொடுத்து நம்ம பொறுமையை சோதிக்கும். அதுக்கப்புறம் தான் கொடுக்கும். ஆனால் அப்படி கூட எனக்கு கொடுக்கல. எங்கள் அம்மா கூட கடைசி வரைக்கும் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்பட்ட எனக்கு கடைசி வரைக்கும் எங்கள் அம்மா என் கூடயே இல்லாத மாதிரி பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் யாருக்காக வாழ்கிறது? அதான் நான் வாழ்கிறதுக்கு எந்த காரணமும் இல்லை. அதான் எய்ம் இல்லாமல் அப்படியே போகுது. நான் ஒன்று சொல்லவா? சொல்லு. எப்படி பார்த்தாலும் சில விஷயங்கள் இந்த யூனிவர்ஸில் நம்மளை தாண்டி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை வச்சு பார்க்குறப்போ ஒருத்தவங்களும் பிறக்கும் போதும் ஏதோ ஒரு காரணத்தோடு தான் பிறக்கிறாங்க, இன்னொருத்தவங்கள சந்திக்கிறாங்க. வாழ்கிறதுக்கு காரணமே இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் தப்பு தான். உங்கள் அம்மா ஆக்சிடெண்ட்டில் இருந்தது, நான் உன்னை ட்ரெயினில் பார்த்தது, நீ ஆகாஷ் கிட்டேருந்து என்னை காப்பாற்றினது, இது எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஒருவேளை நீ வாழ்கிறதுக்கான காரணம் ஏன் மூலியமாக உனக்கு தெரிய போதோ என்னமோ. ஒவ்வொருத்தர் பிறப்புக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் என்னன்னு நீ தான் கண்டுபிடிக்கணும். அப்பதான் வாழ்க்கை முழுமையடையும். ஓகேவா? முயற்சி செய். கடவுளும் கூடவே இருப்பார். காட் பிளஸ் யூ. நான் வரேன்.
விழத்தான் பிறந்தேன் என்